டன் டடன். Xiaomi Beard Trimmer 2. Ah. என்ன புக்லெட்டா? ஓ, எப்படி ட்ரிம் பண்ணணும்னு போட்டிருக்கான் போல. பேக்லாம் இருக்கு. டேட்டா கேபிளா? இது என்னது? ப்ரஷ்ஷு. இதுதான் ட்ரிம்மரா? இது திருப்பணும் அப்படி. ஓ, பர்சன்டேஜ் காமிக்குது. எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு? 64. இது என்னது? ஓ, நல்லா இருக்குல்ல டிஸ்பிளே. இது என்னது? ஒன்று ஆஃப் பண்ணு. சார்ஜ் போடுறது போட்டு இங்கே இருக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இருக்கலாமா? இந்த வந்துச்சுல்ல, அது மாதிரி இன்னொன்று கொடுத்துருக்காங்களா? 2 செட்டா? அது பெருசுக்கு அது சின்னதுக்கு. இதில் எத்தனை இருக்கு பாயிண்ட்ஸு? இதில் எத்தனை? 10 இருக்கா?